தனுஷ தமிழ்நாடே கிண்டல் பண்ணுச்சு. ஆனா வெறித்தனமா திரும்பி அடிச்சா மிரண்டுட்டாங்க. ஒழிக்கப்பட்ட உண்மையை கக்கும் கஸ்தூரி ராஜா. இந்தியாவில் வெற்றி பெற்ற பல ஹீரோஸ் 30 இல்லைன்னா 35 வயசுக்கு அப்புறம் தான் ஹீரோ வாய்ப்பே கிடைக்கும். ஆனா 39 வயசுக்குள்ளேயே 2 நேஷனல் அவார்ட், பாலிவுட்ல நேரடி படம், நேரடி ஹாலிவுட் படம், தெரிக்க விடுற தமிழ் பட வெற்றி, தெலுங்குல கால் பதிப்பு, சினிமா ப்ரொடக்ஷன், பட்டைய கிளப்புற லிரிசிஸ்ட், சூப்பரா பாடகர்னு இந்திய சினிமாவில் தனுஷ் தொடாத உச்சமே கிடையாது. ஹாலிவுட்ல இந்திய சினிமாவோட முகமா போய் நின்று சாதிச்சிருக்காருன்னு தான் சொல்லணும். ஆனா இப்படி ஒரு திறமை இந்த உடம்புக்குள்ள ஒளிஞ்சிட்டு இருக்குன்றத ஸ்டார்டிங்ல அவங்களோட ஃபேமிலிக்கே தெரியாதான். இத்தனைக்கும் அவரோட அப்பாவான கஸ்தூரி ராஜாவும் பிரபல டைரக்டர் தான். அவர் தன்னோட மூத்த பையன் செல்வராகவன் திறமையான டைரக்டரா ஜொலிப்பான்னு நம்பினாரே தவிர தனுஷ நடிப்பு பக்கம் எதிர்பார்க்கவே இல்லைன்னு சொல்றாரு. ஆனா டைரக்டர் பொசிஷன் தன்னோட கைக்கு வந்ததும் செல்வாவோட சாய்ஸ் தனுஷ் மட்டும் தான் இருந்தாரு. சாம்பார் அசத்த வேண்டிய இடத்துல அவசரத்துக்கு ரசம் வைக்கிறது மாதிரி அவரை செல்வா கொண்டு வரல. உனக்குள்ள திறமை இருக்கு, ஒழுங்கா நடிச்சா நிப்ப, நின்னா ஜெயிப்பேன்னு உசுப்பினத்தோட விளைவா தான் கிளம்பிருங்க இருக்காரு தனுஷ். அதோட விளைவு இன்னைக்கு எங்கேயோ உச்சம் தொட்டு நிக்கிறாரு. ஆனாலும் ஸ்டார்டிங்ல தனுஷ் பட்ட அவமானத்தை பத்தி ஓபனா பேசியிருக்கிற அவரோட அப்பாவான கஸ்தூரி ராஜா, காதல் கொண்டேன் படத்தோட கிளைமேக்ஸ் ஷூட்டிங் அப்போ ஆந்திராவில தலக்கோண பகுதியில் நடந்துச்சு. ஷூட்டிங்கான செலவுகள் விஷயத்துல ப்ரொடியூசரான எனக்கும் டைரக்டர் செல்வராகவனுக்கும் ரொம்ப சண்டை தண்டம் நடந்துட்டே இருக்கும். ஸ்பாட்ல இந்த அப்பா பையனா நடந்துக்கவே மாட்டோம். அவங்க பொசிஷன்ல ரொம்ப ஸ்ட்ரிக்டா இருப்போம். 2 பேருக்கும் நடுவில் நின்று பஞ்சாயத்து பண்றதே என் ஒய்ஃபோட வேலையா இருக்கும். ஆனா எங்க சண்டையை பார்த்து பயந்து போய் சின்ன பையன் தனுஷ் தன்னோட ரூம்ல போய் படுத்துப்பான். ஆனா சண்டை முடிஞ்சு ஷூட்டிங் ஸ்டார்ட் ஆனதும் கேமரா முன்னாடி வெறுப்பிடிச்ச மாதிரி வந்து நடிப்பான். அந்த படத்தோட காலேஜ் சீன்ஸ் எல்லாம் விசாகப்பட்டினத்துல ஒரு காலேஜ்ல நடந்துச்சு. காலேஜ்ல ஷூட்டிங்க பார்க்க பெரிய கூட்டம். ஹீரோ யாரு, ஹீரோ எங்கன்னு எல்லாரும் தேடி தேடி கேட்டாங்க. அதுல சில பேர் அங்க ஒல்லியா நிக்கிறான் பாரு, அவன் தான் ஹீரோவான்னு சொல்ல மத்தவங்க எல்லாம் நல்லா சிரிச்சுட்டு இவனை விட நம்மளாம் ரொம்ப அழகா இருக்கோண்டான்னு கிண்டல் பண்ணாங்க. தனுஷ உருவத்தை பார்த்து ஓவரா கிண்டல் பண்ணாங்க. ஆனா நடிப்பால தன்னை அவன் நிரூபிச்சான். காதல் கொண்டேன் கிளைமேக்ஸ்ல அவன் ஆடுற தாண்டவமும் சிரிப்பும் அவனை பார்த்து மிரள வச்சது தமிழ் திரையுலகத்தை. ரசிகர்கள் கொண்டாடி தீர்த்தாங்க. தன்னை கிண்டல் பண்ணவங்களை வெறித்தனமா நடிப்பாலே திருப்பி அடிச்சான் பாருங்க, அதுதான் என் தனுஷ்னு சொல்றாரு.